வணக்கம் தங்க பிள்ளைங்களா. சமி 2வது பாடத்துல 49வது கணக்கு 3 + 1 + 1/3 + எக்ஸெட்ரா இன்ஃபினிட்டிவ் என்ற தொடரின் கூடுதல் காண்க. இன்ஃபினிட்டிவ்னு போட்டாங்க, ரொம்ப ஈஸி இல்ல. இந்த தொடரின்னு சொல்லியிருக்காங்களா, இதுக்கு நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கணும்ல, நம்ம செக் பண்ணணும்ல, கிராஸ் செக் பண்ணணும்ல, இது என்ன தொடர் வரிசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ கொடுத்துருக்குறது 3 + 1 + 1/3. இல்ல மகா, இன்ஃபினிட்டிவ்னு வந்தாவே இது பெருக்கு தொடர் வரிசை தான். கூட்டு தொடர் வரிசையில எங்க இன்ஃபினிட்டிவ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, முடிவுறா கூட்டு தொடர் வரிசைன்னு என்ன பண்ணுவீங்க? அதனால இன்ஃபினிட்டிவ்னு போட்டாங்க, நான் பெருக்கு தொடர் வரிசை கண்ணை மூடிட்டு போடுவேன்னு சொன்னோம். ஒரு சின்ன ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கலாம், சரியா? இதுல நான் சும்மா அப்படியே பாக்குறேன். 1ல இருந்து 3 போயிடுச்சுன்னா எத்தனை வரும்? -2. 1/3ல இருந்து 1 போயிடுச்சுன்னாவே /3 வருது. அதனால இது கூட்டு தொடர் வரிசை இல்ல. அடுத்து பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். r = இரண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு. இங்க r = இரண்டாவது உறுப்பு பை, இரண்டாவது உறுப்பு பை அதுக்கு முன்னாடி இருக்கு, சாரி, மூன்றாவது உறுப்பு பை இரண்டாவது உறுப்பு. ஓகே, r = 1/3 தான். இங்க r = எந்த ஒரு எண்ணையும் 1ஆல வகுத்தா அதே எண் தான் கிடைக்கும். சோ r மதிப்பு 1/3 வந்ததுனால இது என்ன தொடர் வரிசைன்னு சொல்லிக்கலாம் சொல்லலாம், பெருக்கு தொடர் வரிசைன்னு சொல்லியாச்சு. இந்த பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்களின் கூடுதலுக்கான வாய்ப்பாடு s infinitive = a/1 - r. r மதிப்பு எப்படி இருக்கும்? -1 பெருசா இருக்கும், +1 விட சின்னதா இருக்கும். therefore நீங்க போட்டுக்கோங்க. ஏன் r மதிப்பு 1/3 அப்படின்னு சொன்னது எப்படி? நான் 1 வந்து 3 மடங்கா பிரிச்சுட்டு போகணும்னு அர்த்தம். 1 3 சமபாகமா பிரிக்கணும்னு அர்த்தம். அப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா, அந்த பின்ன எண்கள் வந்துச்சுனாவே இந்த ஃபார்முலா, அது நம்ம இன்ஃபினிட்டி வந்துச்சுனாவே இந்த ஃபார்முலா தான் சொல்லியாச்சு. இப்ப இதுல போயிட்டு s infinitive = a க்கு பதிலா என்ன போட போறோம்? இங்க a = ஹியர்னு போட்டுக்கலாமா? நான் ஹியர் எழுதிக்கிறேன். a = 3, முதல் உறுப்பு 3, முதல் உறுப்பு 3/1 - r மதிப்பு 1/3. 3 மீசிமா எடுக்கணும்ல, மீசிமா எடுக்கிறதுக்கு குறுக்கு பெருக்கல் அப்படியே ஈஸியா பெருக்கிட்டு போலாம். 1 3 - 1/3, 3/2/3, 3 தலைகீழ மேல எடுத்துட்டு போயிடலாமா? 3/2, that is equal to 3 3 9. இது கீழே 1 இருக்குதான் அர்த்தம். பகுதி பெருக்கணும், தொகுதி பெருக்கணும். கேன்சல் பண்ண முடிஞ்சா கேன்சல் பண்ணணும், இல்லைன்னா பெருக்கணும், நேரா பெருக்க வேண்டியதான். இங்க 1 இருக்குது அர்த்தம். 3 3 9/1 2. therefore s infinitive = 9/2. ஓகேவா? தேங்க்யூ.